வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தமிழ் மைக்ரோ சிஎன்சி சேனல். நான் உங்கள் ரகு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜி கோட என்னன்றது பார்க்கலாம். இதுதான் என் ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன்லாம் கரெக்டாக இல்லைன்னா, வாய்ஸ் கிளியராக இல்லைன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் கரெக்டாக பண்ணுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஜி கோடு. ஃபஸ்ட்டு நம்ம ஜி கோடை தான் பார்க்க போகிறோம். நம்ம சிஎன்சி ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஜி கோடு முக்கியம். ஃபஸ்ட்டு நம்ம G00 அப்படின்னா ரேபிட் ட்ரான்ஸ்ஃபர். ரேபிட் ட்ரான்ஸ்ஃபர்னால் ஸ்பீடாக டரெக்டாக மூவ் பண்ணுறது தான் G0. இப்போ பாருங்கள், இப்போது டரெக்ட் ஹோம் பொசிஷனில் இருக்குது. அங்கேருந்து ஸ்பீடாக மெட்டல் கிட்ட வரும். மெட்டல் கிட்ட வந்துலேருந்து அது மிஷினிங் பண்ண ஆரம்பிக்கிறது. இதுக்கு தான், அதாவது நம்ம மிஷினிங் பண்ணிட்டு பிறகும் ஹோம் பொசிஷன் போகிறதுக்கு நம்ம G0 யூஸ் பண்ணுவோம். G0னா ரேபிட் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது ஸ்பீட் மூவ்மெண்ட்டுன்னு அர்த்தம். நம்ம சும்மா சொல்லணும்னா எதார்த்தமாக அது ஸ்பீட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். மிஷினிங் பண்ணிட்டு பிறகு மிஷினிங் பண்ணுறப்ப G0 யூஸ் பண்ணோம்னா அந்த ஸ்பீடில் வந்து மெட்டல் கிட்ட அடிச்சிச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆகிடும். ஸோ அப்போ வந்து நம்ம G0ன்றதை ஹோம் பொசிஷன்லேருந்து டூல் கிட்ட நியர்பை கொண்டு வரதுக்காக யூஸ் பண்ணுறோம். அதுதான் G00. G01 கொடுப்போம். அது நான் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ G0னா என்ன ஒர்க்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு G01 லீனியர் இன்டர்போலேஷன் ஆர் ஸ்ட்ரைட் கட். அதாவது G01 யூஸ் பண்ணோன்னா அந்த டூல் வந்து ஸ்ட்ரைட் லைனாக தான் போகும். அந்த டூலானது ஸ்ட்ரைட் லைனில் தான் போகும். ஆனால் நம்ம G0 கொடுத்தா அப்படி இல்லை. எங்கே இருக்குதோ அங்கேருந்து ரேபிட்டாக கிராஸாக வரும், கிராஸாக போகும். ஆனால் G01 கொடுத்தா ஸ்ட்ரைட்டாக மட்டும்தான் போகும். அதுதான் நம்ம G01 கொடுக்குறது. G01 கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் மிஷினிங் பண்ண முடியும். ஏன்னா G01 கொடுக்கும்போது நம்ம ஃபீட் கொடுப்போம். ஸோ அந்த ஃபீடு கொண்டு தான் நம்ம வந்து ஒரு ஜாபை நம்ம வந்து மிஷினிங் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம G01 கொடுத்தா ஃபீடு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது G02 அப்படின்னா கிளாக் வைஸ் டைரெக்ஷன். நெக்ஸ்ட்டு G03 கவுண்டர் கிளாக் வைஸ் டைரெக்ஷன். G02 G03 இது ரெண்டுமே எங்கடா யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோக்ராமில் எங்கெல்லாம் ஆர்க் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து G02வும் G03யும் யூஸ் பண்ணுவோம். இப்போ G02 எங்கடா யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் ஆர்க் வந்து கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் இருக்கோ அப்போது வந்து நம்ம அந்த இடத்துல வந்து G02 யூஸ் பண்ணி அந்த ரேடியஸ் கொடுப்போம். அதே மாதிரி G03 எங்கெல்லாம் ஆர்க் வந்து கவுண்டர் கிளாக் வைஸ், அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம G03 கொடுத்து ரேடியஸ் கொடுப்போம். அப்படி நம்ம கொடுத்தோம்னா அது கரெக்டாக அந்த ஆர்க் வந்து கரெக்டாக வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது G04 டபுள் டைம். டபுள் டைம்ன்றது ஸ்டாப் டைம் அப்படின்னு டிலே பண்ணுறது. அதாவது டபுள்னா டிலே ஆர் லேட் கொடுத்துருக்கு இல்லையா, ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகிட்டு நெக்ஸ்ட் மிஷினிங் ஆகும். இப்போ ட்ரில் கொடுத்தோன்னா ட்ரில்லில் எடுத்தோடனே போனால் டூல் இடிச்சிக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ட்ரில்லுக்கு நியர்பை மெட்டல் கிட்ட கொண்டு போய் சம்டைம் ஸ்லோ பண்ணிவிட்டு அப்போ மூவ் பண்ணால் நல்லா மிஷினிங் ஆகும். அதுதான் நம்ம G04 யூஸ் பண்ணுறோம். டபுள் டைம் அப்படின்னு அர்த்தம் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா G04 பார்த்துட்டோம். G04ன்னா சொல்லிட்டேன், டபுள் டைம்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது G28. இப்போ நம்ம வந்து G28னா ஹோம் பொசிஷனாக இருக்கும். G20 பார்த்தோம், இன்ச்சஸ் டேட்டா இன்புட். G21 மெட்ரிக் டேட்டா இன்புட். G20 இன்ச்சஸ் டேட்டா இன்புட்னா டைமண்ட் டிராயிங்கில் கொடுத்துக்கிற இன்புட் மொத்தமே இன்ச்சஸில் இருக்கும். ஸோ அப்போது அந்த டைமில் நம்ம வந்து G20 யூஸ் பண்ணி டைரெக்டாக அந்த இன்ச்சஸ் வேல்யூ நம்ம ப்ரோக்ராமில் அப்லோட் பண்ணிடலாம். G21னா மெட்ரிக் டேட்டா இன்புட் MM. அதாவது நம்ம கொடுத்துருந்த டைமென்ஷன் டிராயிங்கில் கொடுத்த டைமென்ஷன் மொத்தமே MM இருந்துச்சுன்னா G21 யூஸ் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் நம்ம G21 தான் யூஸ் பண்ணுவோம். G20 அதிகபட்சம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நெக்ஸ்ட் G28 ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஹோம் பொசிஷன். G30 செகண்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஹோம் பொசிஷன். G28 ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஹோம் பொசிஷன்னா இதுதான் நான் மேக்ஸிமம் வந்து ஃபனுக்கில் யூஸ் பண்ணுவோம். அதாவது டரெக்டானது மென்டல் கிட்ட வந்து மிஷினிங் பண்ண ஆரம்பிச்சுட்டு மிஷினிங் பண்ணி முடிச்சுட்டு ரிட்டன் எங்கே போகணும், அது ஹோம் பொசிஷன் போகணும். அப்படின்னா அது ஹோம் பொசிஷன்னா நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம மிஷினில் இருக்கோம். ஹோம் பொசிஷனில் எந்த வேல்யூனா அந்த வேல்யூக்கு கரெக்டாக போய்டும். அதுதான் நம்ம G28 யூஸ் பண்ணுறது. G28 யூஸ் பண்ணுறது இன்னும் காரணம் என்னென்னா, நம்ம டூல் சேஞ்ச் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து G28 யூஸ் பண்ணால் ஈஸியாக டூல் சேஞ்ச் ஆகும். அடுத்து G31 ஸ்கிப் ஃபங்க்ஷன் ஆர் பேக் ஸ்கிப். G31னா ஸ்கிப் ஃபங்க்ஷன்னா ஒரு ப்ரோக்ராமில் 2 லைன் தேவையில்லைன்னா அந்த லைனுக்கு முன்னாடி ஒரு ஸ்லாஷ் போட்டால் அந்த லைன் அந்த மிஷின் எடுத்துக்காது. அதாவது அந்த ப்ரோக்ராம் இருக்குது அதை கன்சிடர் பண்ணாது, அது வந்து எந்த மூவ்மெண்ட்டும் பண்ணாது.
அதுக்கு தான் நம்ம வந்து G31 யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லையா ஸ்லாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லாஷு G31 ஒரே ஃபங்க்ஷன் தான். நம்ம என்ன நம்ம ஸ்லாஷும் கொடுத்துக்கலாம், இல்லை G31 கொடுத்தோம்னா G31 பிளாக் ஸ்கிப் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த லைனை அந்த ப்ரோக்ராமில் அந்த மிஷின் எடுத்துக்காது. நெக்ஸ்ட் G50 மேக்ஸிமம் ஸ்பிண்டில் ஸ்பீட் செட்டிங். மேக்ஸிமம் ஸ்பிண்டில் ஸ்பீட் செட்டிங்னா நம்ம ப்ரோக்ராமில் ஒரு ஸ்பிண்டல் எவ்வளவு ரேஞ்சில் சுற்றணும், எவ்வளவு ஆர்பிஎம்மில் சுற்றணுன்றதை தான் நம்ம வந்து G50யில் கொடுப்போம். G50னா G50 அதாவது எஸ்என்எஸ் ஸ்பிண்டல் ஸ்பீட் அது எவ்வளோன்னு கொடுப்போம். சம்திங் 2000 கொடுக்குவோம், 1800 கொடுக்குறோம். அப்படின்னா அந்த ரேஞ்சை விட்டு அதிகமாக ஸ்பிண்டல் ஸ்பீட் சுற்றாது. அதுக்குள்ளே தான் மிஷினிங், அதுக்குள்ளே தான் ஸ்பிண்டல் மூவ்மெண்ட் ஆகி மிஷினிங் பண்ணுன்றது. நெக்ஸ்ட் G70 ஃபினிஷிங் சைக்கிள், G71 டர்னிங் சைக்கிள், G72 ஃபேஸிங் சைக்கிள், G73 பேட்டர்ன் ரிப்பீட்டிங் சைக்கிள், G74 G83 இது ரெண்டுமே ஒரே வேல்யூ தான் பண்ணோம். பீக் ட்ரில் சைக்கிள் அதாவது ட்ரில்லிங் சைக்கிள். சில சம் மிஷின் எல்லாம் வேரியஸ் ஆகும். அதனால G74 G83 எந்த அந்த மிஷினில் என்ன செய்யணும் பார்த்து நம்ம பண்ணலாம். நெக்ஸ்ட் G75 க்ரூவிங் சைக்கிள், G76 G92 த்ரெட்டிங் சைக்கிள். எல்லாமே ஒரே வேல்யூ தான் செய்யுது. ஆனால் ஒவ்வொரு மிஷினில் ஒவ்வொரு வேரியேஷன் இருக்கும். ஒன்று G76 இருக்கும், ஒன்று G92 இருக்கும். இந்த சைக்கிள் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, டைம் வந்து நம்ம சேவ் பண்ணுறதுக்கும் மிஷினிங் கரெக்டாக எந்த ஸ்பீடாக ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறோம். டக்குன்னு நம்ம ப்ரோக்ராம் பண்ணிடலாம். 71 நம்ம சைக்கிள் கொடுத்தா, இது மேனுவலாக கொடுத்தா ரொம்ப லேட் ஆகும். ப்ரோக்ராம் எழுதுறதுக்கும் சரி, அது மிஷினிங் ஆகிறதுக்கும் சரி. சைக்கிளில் கொடுத்தா டக்கு நம்ம என்ன கொடுத்தோமோ அதுக்கேற்ற மாதிரி அது மாடு மிஷினிங் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து சைக்கிள் கொடுக்குறோம். மேக்ஸிமம் ப்ரோக்ராம் எல்லாமே சைக்கிளில் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏதாச்சும் டிஃபிகல்ட் இந்த இடத்துல இந்த கரு இந்த ஆர்ச் ஆகாது, இந்த ஆர்க் ஆகாது, இந்த அன்டர்கட் ஆகாதுன்றப்போ நம்ம மேனுவலாக கொடுத்து அந்த மிஷினிங் பண்ணிட்டு போகிறோம். ஆனால் மேக்ஸிமம் வந்து நம்ம சைக்கிளில் கொடுத்தா வேகமாக நம்ம ப்ரொடக்ஷனும் அதிகமாக கொடுக்கலாம், டைமும் நம்ம சேவ் ஆகும், நிறைய பெனிஃபிட் இருக்குது சைக்கிளில் கொடுத்தா. ஸோ அதனால் நிறைய பேர் எல்லாருமே நாங்கள் சைக்கிளில் தான் யூஸ் பண்ணுவாங்க. G70 G71 G73 இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து டக்குன்னு ஒரு ப்ரோக்ராமை மேக் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ G-கோடில் சைக்கிள் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா G96 கான்ஸ்டன்ட் சர்ஃபேஸ் ஸ்பீட் கண்ட்ரோல். அதாவது அந்த கான்ஸ்டன்ட் சர்ஃபேஸ் ஸ்பீடுனா நிலையான அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் கான்ஸ்டன்ட் ஸ்பீட் கண்ட்ரோல். இப்போ M03S500 கொடுப்போம். G96 M03S500னா கட்டிங் ஸ்பீட், அந்த 500 ரேஞ்ச் அந்த ஸ்பீட் டூல் மூவ்மெண்ட் ஆனது 500 RPMத்தில் அந்த கட்டிங் ஸ்பீட்லேயே போகும். அதாவது நம்ம G96 கொடுத்தோம்னா G50 கொடுத்துட்டு தான் G96 கொடுக்கணும். நம்ம தனியாக G96க்குலாம் கொடுத்தா அது எவ்வளோ ஸ்பிண்டல் ஸ்பீடுன்னு அது எடுத்துக்காது. ஸோ நம்ம G50 கொடுத்துட்டு ஸ்பிண்டல் சம்திங் அமௌண்ட் 1200 அது ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லைனில் G96 கொடுத்து ஸ்பிண்டல் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா G97 கான்ஸ்டன்ட் சர்ஃபேஸ் ஸ்பீட் கண்ட்ரோல் கேன்சல். அதாவது G96 கேன்சல், G96 கான்ஸ்டன்ட் சர்ஃபேஸ் ஸ்பீட் கண்ட்ரோல் பார்த்தோம் இல்லையா, அதை கேன்சல் பண்ணுறது தான் G97. ஒன்று நம்ம டிராயிங் ப்ரோக்ராமில் G50 G96 ரெண்டு லைன் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா G50 G96 கொடுக்கலைன்னா G97 மட்டும் கொடுத்துட்டு ஸ்பிண்டல் ஸ்பீட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா G98 ஃபீட் பெர் மினிட், G99னா ஃபீட் பெர் ரெவல்யூஷன். அதாவது G98னா நம்ம கொடுக்குற ஃபீடானது, அதாவது டூல் மூவ்மெண்ட்டு போடுறது இல்லையா, அதுதான் நம்ம ஃபீடுன்னு சொல்லுவோம். அந்த டூல் மூவ்மெண்ட் வந்து மினிட், ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தொலைவு போகுது அப்படின்றது தான் ஃபீட் பெர் மினிட். இன்னொன்று G99 பார்த்தீங்கன்னா ஃபீட் பெர் ரெவல்யூஷன். இது என்னென்னா அந்த ஃபீடு வந்து ஸ்பிண்டலுக்கு ஒரு ரெவல்யூஷனுக்கு எவ்வளோ தொலைவு நகரணும் அப்படின்ற கொடுத்து G99 ஃபீட் பெர்